ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹெல்தி ரெசிபீஸ். இன்றைக்கி நம்ம பனானா மில்க் ஷேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்காக நான் சில்லுன்னு இருக்கிற பால் ஒரு கப் எடுத்து வச்சுருக்கேன். அப்புறமா நல்லா பழுத்த வாழைப்பழம் ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா சர்க்கரை, அது நான் 3 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். 2 டம்ளர் மில்க் ஷேக் நான் ரெடி பண்ண போகிறேன். இதுக்கு நான் 3 டீஸ்பூன் சுகர் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஒரு பனானாவை தோல் உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்ஸி ஜாரில் போட்டுக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற பனானாவை மிக்ஸி ஜாரில் போடுறேன். போட்டுட்டு தேவையான அளவு சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ ஆட் பண்ணிவிட்டு நம்ம இதை கிரைண்ட் பண்ணிக்கலாம். கிரைண்ட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம சில்டு மில்க் ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வேணும்னா ஐஸ் க்யூப் வேணுனாலும் போட்டுக்கலாம். ஆட் பண்ணி நல்லா அடிச்சிருங்க. பார்த்தீங்கன்னா நமக்கு சில்லுன்னு பனானா மில்க் ஷேக் ரெடி ஆயிடுச்சு. ஒன்லி 2 மினிட்ஸில் இது ரெடி ஆயிடும். சம்மருக்கு ரொம்பவே டேஸ்டியாக ஹெல்த்தியாக ஒரு பனானா மில்க் ஷேக் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நம்ம சில்லுன்னு பனானா மில்க் ஷேக் ரெடி பண்ணிட்டோம். நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கிட்ஸுக்கெல்லாம் இது ரொம்பவே பிடிக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.